वरपराशर गोत्र समुद्भवम् वसुमती सुर संघ यशस्करम् विमल सुंदर पंडित नंदनम् कमलपत्र विशाल विलोचनम् अरुण शैल गताश्रम वासिनम् परमहं समनंजन मच्युतम् करुणया दधतं व्यवहारितां सततमात्मनि संस्थितमक्षरे अखिल संशय वारण भाषणं भ्रममदद्विरदाङ्कुशवीक्षणं अविरतं परसौख्यधृतोद्यमं निजतनु विषयेश्वलसालसं परिणताम्रफल प्रभविग्रहं चलतरेन्द्रिय निग्रह सग्रहं अमृतचिद्घनवल्लि परिग्रहं मितवचोरचितागम संग्रहं अमलदीप्ततरात्ममरीचिभिर्निजकरैरिव पङ्कजबान्धवं पदजुषां जडभावमनेहसा परिहरन्तमनन्तगुणाकरं मृदुतमं वचने दृशि शीतलं विकसितं वदने सरसीरुहे मनसि शून्यमहशशिसन्निभे हृदि लसन्त मनन्त इवारुणम् अदयमात्मत नौ कठिनं व्रते परुषचित्तमलं विषयव्रजे ऋषिमरोषमपेतमनोरथं धृतमदं घनचिल्लहरीवशात् विगतमोहमलोभमभावनं शमितमत्सरमुत्सविनं सदा भवमहोदधितारणकर्मणि प्रतिफलेन विनैव सदोद्यतम् माता ममेति नगराजसुतोरुपीठं नागानने भजति या हि पिता ममेति अङ्गं हरस्य समवाप्य शिरस्यनेन संचुम्बितस्य गिरिरन्ध्रकृतो विभूतिं वेदादिपाकदमनोत्तरकच्छपेशै युक्तैर्धराधर सुषुप्त्यमरेश्वरैश्च सूक्ष्मामृतायुगमृतेन सह प्रणत्य सम्पन्न शब्द पटलस्य रहस्यमर्थम् दण्डं विनैव यतिनं बत दण्डपाणिं दुःखाब्धितारकमरिं बत तारकस्य त्यक्त्वा भवं भवमहो सततं भजन्तं हंसं तथापि गतमानस संगरागं धीरत्व संपदि सुवर्णगिरेरनूनं वारान्निधेरधिकमेव गभीरतायां क्षान्तौ जयन्तमचलामखिलस्य धात्रीं दान्तौ निदर्शनमशान्ति कथा दविष्टम् नीलारविन्द सुहृदा सदृशं प्रसादे तुल्यं तथा महसितो यजबान्धवेन ब्राह्म्यां स्थितौ तु पितरं वटमूलवासं संस्मारयन्तमचलन्तमनूदितं मे यस्याधुनापि रमणी रमणीयभावा गीर्वाणलोकप्रीतनाशुभवृत्तिरूपा संशोभते शिरसिनापि मनोजगन्धः तत्तादृशं गृहिणमप्यधिपं यतीनां वन्दारुलोकवरदं नरदन्तिनोऽपि मन्त्रेश्वरस्य महतो गुरुतं वहन्तं मन्दारवृक्षमिव सर्वजनस्य पाद छायांश्रितस्य परितापमपाहरन्तम् यस्तन्त्रवार्तिकमनेकविचित्रयुक्ति
संशोभितं निगमजीवनमाततान भट्टस्य तस्य बुधसंहति संस्तुतस्य वेषां तरन्तु निगमान्त वचो विचारी वेदशीर्षचयसारसंग्रहं पञ्चरत्नमरुणाचलस्य यः गुप्तमल्पमपि सर्वतो मुखं सूत्रभूतमतनोदिमं गुरुं देववाचि सुतरामशिक्षितं काव्यगन्धरहितं च यद्यपि ग्रन्थकर्मणि तथापि संस्फुरत् भाषितानुचरभावसंचयम् लोकमातृकुच दुग्धपायिन शङ्करस्तव कृतो महाकवे द्राविडद्विजशिशोर्नटद्गिरो भूमिकान्तरमपारमेधसं भूतले विहतृतीयमुद्भवं क्रौञ्च भूमिधररन्ध्रकारिण ब्रह्मनिष्ठितदशा प्रदर्शनात् युक्तिवादतिमिरस्य शान्तये कुम्भयोनिमुखमौनिपूजिते द्राविडेव च शिविश्रुतं कविं दृष्टवन्तमजरं परं महः केवलं धिषणया गुरुं विना बालकेऽपि जडगोपकेऽपि वा वानरेऽपि शुनि वा खलेऽपि वा पण्डितेऽपि पदसंश्रितेऽपि वा पक्षपातरहितं समेक्षणम् शक्तिमन्तमपि शान्तिसंयुतं भक्तिमन्तमपि भेदवर्जितं वीतरागमपि लोकवत्सलं देवतांशमपि नम्रचेष्टितम् एषयामि पितुरन्तिकं ममान्वेषणं तु न विधीयतामिति संविलिख्य गृहतो विनिर्गतम् शोणशैलचरणं समागतम् ईदृशं गुणगणैरभिरामं प्रश्रयेण रमणं भगवन्तं सिद्धलोकमहिमानमपारं पृष्टवानमृतनाथ यतीन्द्रः आहतं स भगवानगवासि सिद्धलोकमहिमातु दुरूह ते शिवेन सदृशा शिवरूपा शक्नुवन्ति च वराण्यपि दातुम् इति श्रीरमणगीतासु ब्रह्मविद्यायां योगशास्त्रे रमणान्तेवासिनो वासिष्ठस्य गणपतेरुपनिबन्धे सिद्धमहिमानुकीर्तनं नाम अष्टादशोऽध्यायः। அத்தியாயம் 18 சித்த மகிமானு கீர்த்தனம். உயர் பராசர கோத்திரம் முற்றவனும் பூசுரகுல கீர்த்திகரனும் மாசகல் சுந்தரார்யனது அருஞ்செல்வனும் விரிதாமரை இதக் கண்ணனும் அருணாச்சலத்தில் அழகும் ஆசிரமவாசியும் மறுவிழா நிலை பிறழா பரமஹம்சனும் தயையால் விவகார தசை உற்றவனும் அழிவரும் ஆன்மாவில் என்றும் உறைபவனும் ஐயம் யாவும் களையும் வாக்கினனும் மலைப்பெனும் மதயானைக்கு அங்குஷ நோக்கினனும் பிறர் நல ஊக்கம் இடையூறாதுற்றோனும் தனதுடல் விஷயத்தில் சோம்பல் மிக்கவனும் கனிந்த மாங்கனி ஒளியுறும் ஏனியனும் அலையும் பொறிகளை அடக்கும் ஆற்றலானும் கொலைவிழா ஞான நிறைவெனும் கொடியை மணந்தோனும் ஆகமசாரத்தை சின்மொழியில் சுருக்கி அருவோனும் தாமரை நேயன் என தனது தூய ஒளிமிகு கதிர்களால் அடிசார்ந்தார் அஞ்ஞானத்தை காலத்தால் அகழ்விப்பானும் அனந்த கல்யாண குணசீலனும் வாக்கில் மென்மை மிக்கானும் நோக்கில் குளிர்ந்தானும் கமல முகத்து அலர்ந்தானும் பகல்மதிநிகர் மனத்து ஒன்றும் இலனும் வெண்ணில் பரிதி போல் இதயத்து உழைப்பவனும் உடலைப்பேனும் கருத்து இலனும் விரதங்காக்கும் வன்மையனும் புலனின் புண்ணா நெஞ்சினனும்
ஆசை சினமறு மகர்ஷியும் நிறைஞான லகரியால் மதமுற்றோனும் மயலும் லோபமும் மதமும் ஆச்சரியமும் இலா நித்தியமங்கள வடிவினனும் கைமாறின்றி பிறவிப்பெருங்களில் தாண்டுவிப்பதில் என்றும் முனைந்தவனும் தாய் என்னவள் என்று மலைமகள் மடியில் கரிமுகன் அமருங்கால் சரி போ தந்தை என்னவன் என்று ஹரன்மடியமந்து அன்னோனால் உச்சிமுகரப்பெற்ற வெற்புடைத்தோனது அவதாரமானவனும் ஓம் வசத்புவே நம என்னும் மந்திரத்தின் மறைப்பொருள் ஆயினவனும் தண்டம்மிலா துறவியாயினும் தண்டபாணியும் துயர்கடலுக்கோர் தாரகன் எனினும் தாரகாரியும் பவத்தை விட்டு அச்சோ பவ சிவ வழிபாடு ஒழியாதவனும் மானத சேர்க்கை அவாவிலா பரமஹம்சனும் தைரிய சம்பத்தில் பொன்மலை போன்றவனும் கடலினும் ஆழ் நிலையனும் அசையாது அனைத்தும் தாங்கும் தரணியில் பொறை மிக்குடையோனும் அடக்கத்துக்கு ஓர் சான்றும் குழப்பத்துக்கு தொலைவானவனும் தெளிவில் நீலோத்பலனேயனை நிகர்த்தவனும் ஒளியில் தாமரை நாயகனும் பிரம்மநிஷ்டையில் ஆளின் கீழமர்ந்த அப்பனை நினைவுறுத்துவானும் அலைவிலனும் எனது அனுஜனும் மாதுரியமய மங்கள விருத்தி வடிவாம் தேவசேனை என்னும் அணங்கு இன்றும் சிரத்து ஒளிந்தும் காதல் வாடை இல்லாதவனும் ஆதலின் இல்லாளனாயினும் எதிகற்கு அதிபதியும் வணங்குவோர்க்கு வரமருள்வோனும் மந்திர நாயகரில் உயர் மனித யானைக்கும் குருவாய் இலகுவானும் திருவடி நிழல் உற்றவரின் தாபம் அகற்றும் மந்தார தருவும் வேதத்திற்கு உயிரளித்து பற்பல அற்புத யுக்திகளால் அழகுறும் தந்திர வார்த்திகத்தை இயற்றி கற்றோர் குழுவின் புகழ் உற்ற குமரிலபட்டனே வேதாந்த வாக்கிய விசாரத்திற்காக வேறு வேஷமாய் வந்தவனும் குருகத்தரித்த அருமறையும் மான்பொருள் ஷெரி உபநடத பனுவச்சுவை திரட்டுமாம் சிறப்புறும் அருணாசல பஞ்சரத்னத்தை அருளிய குருபரனும் கீர்வான பயிற்சியும் காவிய வாசனையும் அற்பமும் இலனாயினும் நூலியற்றுங்கால் உயர்கருத்திசையும் ஒளி வாக்கினனும் உலகன்னையின் முலைபருகி நடனமிடு நாவினால் நம்பன் புகழிசைத்த கவியரசும் அந்தன தமிழ் குழவியுமாம் சம்பந்தனது மறுபிறவியும் வரையறு மதீனனும் நிலவுலகில் பரநிஷ்டை நிலை உணர்த்தி யுக்திவாத இருளை ஒழித்துக்கு உதித்தவனும் குருகுமலை குடைந்தோனது மூன்றாம் அவதாரமும் அகஸ்தியர் முதலாம் முனிவர் போற்றும் தமிழ்மொழியில் புகழ்மிகு கவியும் நலிவிலா பரஞ்சோதியை குருவிலாது அருளினால் கண்டவனும் பாலன் மூடன் இடையன் குரங்கு நாய் தீயோன் அறிஞன் அடிசார்ந்தவன் முதலாம் யாவரிடத்தும் எதனிடத்தும் பக்ஷபாதம் அரு சமநோக்கினனும் ஆற்றல் மிகுந்தும் அமைதி சமைந்தோனும் பக்தனாயினும் பேதமற்றோனும் ஆசை துறன்று நல்லருள் பூண்டவனும் வானவனாயினும் வணக்கமுற்றோனும் எந்தைவார் செல்கிறேன் என தேடற்க என்று எழுதி வைத்து வீடுவிட்டு வெளிப்போந்து அருணாசலனடி சார்ந்தவனுமாய் இங்கனங் குணத்திரளால் அழகு பெறும் ஸ்ரீ ரமண பகவானை அமிர்தநாத யதிசிரேஷ்டன் சித்தர்களின் எல்லையிலா மகிமையை பற்றி வணக்கத்துடன் வினவினான். சித்தர் பெருமையை சிந்தைக்கு அரிதான். சிவனுக்கு இணை அவர் சிவ ரூபர் வரங்கள் அருளும் திறத்தினர் என்று அச்சலத்துறை பகவன் அவனுக்கு அருளினார். 18 அத்தியாயம் 26 ஸ்லோகங்கள்.